guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இதில் வந்திருக்கிறது என்னென்னங்கிறத நான் திறந்த பிறகு இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ பேக்கேஜ் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ பேக்கேஜ் ஓப்பன் பண்ணியாச்சு. நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. ஒரு ஆளாக அவங்களுக்கு ஒரு பேராக காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெல்பாய். பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஹெல்பாய் ஸ்டார்டைலு. ஸோ இது வந்து மேல், ஸோ இது வந்து ஃபீமேல். ஸோ மேல் ஃபீமேல் வாங்க இதை ஒழுங்காக பிடிச்சி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபீமேல் தெரியுதா? ஃபீமேல் குவாலிட்டி ஓகே தான். ஸோ கார்னரில் போய் நிற்கிறதுனால உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஃபீமேல் குவாலிட்டி வந்து பெட்டராக தான் வந்திருக்கு. இந்த டைலை பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ டைல் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது தெரியுதா? ஸோ ஃபீமேலும் நல்லா தான் இருக்குது. அடுத்து மேல் பார்த்தீங்கனாலே தெரியும், அவரோட டைல் குவாலிட்டி வேறு லெவலு சூப்பராக இருக்குல்ல. ஸோ இது ஒரு மேலு வேறு லெவலில் இருக்குது மேலு. ஸோ சைஸ் கொஞ்சம் ஒரு ஆவரேஜான சைஸ் தான். ஸோ அடல்ட்டுங்கிற மாரி கொஞ்சம் ஆவரேஜான சைஸில் தான் இருக்குது. ஸோ அடுத்த பேக்கேஜ் பார்த்துடலாம். நான் எதிர்பார்த்த ஒன்று. ஸோ ப்ளூ பாண்டா. ஸோ ப்ளூ பாண்டா வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஃபிஷ்ஷு தான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ மேலே இருக்க கவரை பிடிச்சி பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்துருக்கு, நல்லாவே தெரியுது இது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குன்னு. ஸோ இது வந்து ஃபீமேலு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதுல்ல. ஸோ கொஞ்சம் க்ளீனன்ஸாக இல்லை. இது வந்து ஒரு ஃபீமேலு, நல்ல ஒரு கிரேடு தான். ஆனால் ப்ளூ பாண்டா சூப்பராக இருக்குல்ல. ஓகே, அடுத்து இவர் வந்து மேலுங்க. மேல் பார்த்தீங்கன்னா தெரியுது, கீழே போய் நிற்கிது. இதுலேருந்து எவ்வளோ தெரிஞ்சுக்கலாம் இது ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குன்னு. ஸோ இவங்களை குவாரண்டைன் பண்ணிவிட்டு ஒரு நல்ல வீடியோ கிடச்சிச்சுன்னா நான் உங்களுக்கு கமெண்டில் பின் பண்ணுறேன். டைல் கூட ஸ்பேர் டைல்னு நினைக்கிறேன். ஸோ நல்லாயிருக்கு குவாலிட்டி, ஓவரால் குவாலிட்டி சூப்பர் தெரியுதா? ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது, சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து வர போகிறது கொஞ்சம் பயங்கரமான ஆளுங்களாக இருக்காங்க, ஓகேவா? ஸோ இதை பிரிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் தெரியுதா? ஸோ வைல்டு க்ரீன் ஏலியன் தான் இது. ஸோ ப்ளூ கலராக தெரியுது, கேமராவில் பார்க்க அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இது ஒரு ஷேடோ வந்து க்ரீன் கலரில் இருக்குது, உங்களுக்கு லைட்டாக தெரியும் பாருங்கள். ஸோ ஏற்கனவே நான் வந்து வைல்டு ப்ளூ வந்து பண்ணியிருப்பான், அதோட கலர் வந்து வைப்ரண்ட்டாக ப்ளூ கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஷேடில் உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் இருக்கும். இது என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேலே பொறுத்த வரைக்கும் நல்லா சூப்பராக இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, சரியாயிடும். சைஸ்லாம் பக்கா ஓகே. வைல்டை பொறுத்த வரைக்கும் இந்த சைஸ் ஓகே. பட் ஃபீமேல்ஸ் பார்த்தா தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ரொம்பவே சின்ன ஃபீமேலுங்க தெரியுதா? ரொம்பவே சின்ன ஃபீமேல். இவ்வளோ சின்ன ஃபீமேல் இவ்வளோ இருந்தாலும் க்ரூம் பண்ணுறதுக்கு 3 மாதம் ஆகிடும். ஸோ அவ்வளோ சின்னதாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபீமேல் மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் வந்து 3 பேரை அன்பாக்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ வைல்டு க்ரீன் ஏலியனு, அடுத்து ப்ளூ பாண்டா பேரு, அடுத்து ஸ்டார்டைல் ஹெல்பாய். நல்லா இருக்குங்க, அந்த ஹெல்பாய் சூப்பராக இருக்குது. அதோட அந்த ஃபீமேலோட குவாலிட்டி வேறு லெவலு. அநேகமாக நான் ப்ரீட் பண்ணால் அந்த ஃபீமேல் குவாலிட்டி எனக்கு வந்து கிடச்சிச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது ஃபீமேல் குவாலிட்டி. டைலை பாருங்கள். ஸோ மேலே விட ஃபீமேல் டைல் வேறு லெவல் குவாலிட்டி. ஓகே, ஃப்யூச்சரில் இதோட ப்ரீடிங் வீடியோஸ் கூட நான் அப்டேட் பண்ணுவேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ண தான் எனக்கு தெரியும் நான் என்ன தப்பு செஞ்சுருக்கேங்கிறது. ஸோ நான் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கிறேன். ஓகேவா? கமெண்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதே போல் வீடியோவில் நான் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன்.